गुरुभ्यो नमः हरिः ॐ सहनावतु सहनौ भुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै ॐ शान्ति शान्ति शान्तिः हरिः ॐ शन्नो मित्रश्शन्वरुणः शन्नो भवत्पर्यमा स्थापकाय च धर्मस्य सर्वधर्मस्वरूपिणे अवतारवरिष्ठाय रामकृष्णाय ते नमः मै वेरी डियर स्पेशल गेस्ट हियर स्पेशल इनवाइटीज एंड डिवोटीज ऑफ श्री रामकृष्ण होली मदर एंड स्वामी जी टुडे वी आर ऑल असेंबल्ड हियर as you all know, for the inauguration of the renovated and in a way resurrected hall of Ramakrishnanandaji. And this hall was being used for all our weekly spiritual discourses, the Saturday, Sunday special discourses and many other meetings. But all the way we felt that this requires a little more modification. Some little comfort. It was becoming very hot, especially during summer, and audience were finding it very difficult, as well as the speakers here. So we were thinking of how to renovate it, and the proper time has come. As Sri Ramakrishna used to say, everything has its own time. At the proper time, it gets done. So proper time came, and all this donors, Vengataraman, Somiyaji, Bala Subramanyam, Ramchandran, Lakshmi, all these people, they have all come forward to help us in getting this beautiful hall into a really a good auditorium where people can hear well, sit comfortably for 1 or 2 hours, and it is a welcome thing by the grace of Sri Ramakrishna Holy Mother and Swamiji, this good thing has happened. I am very, very happy that we could inaugurate this hall and all of you have attended here, and I request every one of you to continue and attend the different discourses, different activities which will awaken our spiritual side of our personality. We are quite well off in the material side, but we want the spiritual side also to be developed along with it. I believe that by the grace of Sri Ramakrishna, we shall be able to do that one with the help of the lectures, the discourses, the saints and seers coming and speaking to us in this hall. May Sri Ramakrishna, Holy Mother and Swamiji bless us all on this occasion. Jai Sri Ramakrishna. Om Shanti Shanti Shanti. ॐ यथाग्नेर्दाखिका शक्तिः रामकृष्णे स्थिता हि या सर्वविद्यास्वरूपां तां शारदां प्रणमाम्यः मेडिल इरुक्कक्कूडिय परम पूजनीय श्रीवत् स्वामि गौतमजी महाराज अवर्गळे पादं पणिंदु एंगळुडैय अळैप्पिर्क्कु इणंग वंदिरुक्कक्कूडिय सिरप्पु विरुंदिनर्गळ अनैवरैयुम் வரவேற்று இங்கு வந்திருக்கக்கூடிய சாதுக்கள் பிரம்மச்சாரிகள் பக்தர்கள் எல்லோரையும் மீண்டும் ஒரு முறை
வரவேற்கிறோம். ராமகிருஷ்ணானந்த ஹால், சசி மகாராஜ் அரங்கம். சசி அப்படின்னாலே அது குளிர தரக்கூடியது. குறிப்பாக அந்தர்யோகம் நடக்கும்போது முடியாது, அவங்களால டெம்பரரி ஏசியெல்லாம் போட்டால் கூட சரி வர்றதில்ல அது. ஸோ சசி மகாராஜ் அப்படின்னு சொல்லும்போது குளிர்ச்சியாகவே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இது ஏசி ஹாலாகவே பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒன்று பண்ண போகிறோம், இதுக்கு வந்து ஒரு பெரிய பட்ஜெட் இருக்குது, அதுக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனேயே திருப்பூரை சேர்ந்த நம்முடைய வெங்கட்ராமன் ஐயா, பட்ஜெட் பற்றி அவர் கேட்கவே இல்லை, எங்கள் அப்பா அம்மா பேர் வந்தால் போகிறோம் அப்படின்னு. தட் இஸ் த சக்ஸஸ் ஆஃப் திஸ் ஜென்டில்மேன். லெப்ரஸ் ரீஹாபிலிட்டேஷன் ஒர்க் இஸ் கோயிங் ஆன் தட் சைட். அது ஒரு ரொம்ப டிலாபிட்டட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு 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 ஷெட்டு தான் அங்கே இருந்தது, பிரம்மானந்த ஹால் அப்படின்னு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஹோம் கட்டும் போது சொன்ன பிரம்மானந்த சுவாமி சொன்னாராம், பேலஸ் மாதிரி இருக்கணும் அப்படின்னு. அவர் அப்படி தான் ராயலாக தான் விரும்புவார். அவர் அவருடைய பேர் வச்சுக்கிட்டு நம்ம ஷெட்டு மாதிரி போட்டால் நல்லா இருக்காது அப்படின்னு ரொம்ப நாளாக நாங்கள் யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு ஒரு அருமையான நபர், கந்தாடை வெங்கட்ராமன் அப்படின்னு யூஎஸ்ஏயில் இருக்கிறவர், நம்ம டிஸ்பென்சரியில் வந்து ஒரு ஃபிசியோதெரப்பி கட்டி கொடுத்தாரு போன வருஷம் ஒரு 1 crore. அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து இன்னொரு ஹால், பிரம்மானந்த ஹால் அப்படின்னு கீழே இருந்தது. பிரம்மானந்த ஹால் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணோம், விவேகானந்தர் ஆடிட்டோரியம் இருக்குது, பிரம்மானந்தாவும் அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு பிரம்மானந்த ஹால் அப்படின்னு மேலே கொண்டு போயிட்டோம். கீழே லெப்ரஸி ஒர்க்குக்காக சிவா அப்படிங்கிறவரை ரொம்ப ஊக்கப்படுத்தி அந்த லெப்ரஸி சர்வீஸ் ரொம்ப என்கரேஜ் பண்ணவர் தவத்திரு சுவாமி தபஸ்யாஞ்சி மகாராஜ். அந்த ஹால் வந்து அவருடைய பேரில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள்லாம் பெரிய சாமிஜிட்ட சொன்ன உடனே அப்படியே இருக்கட்டும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் பின்னாடி அதோட ஒரு போர்ஷன் வந்து சுவாமி யதீஸ்வராஞ்சி ஹால் அப்படின்னு, நிறைய பேர் இந்த காலேஜ் பாய்ஸ் கேர்ள்ஸ் தேர் கமிங், தே டோன்ட் ஹவ் பிளேஸ் டு ரீட், ஸ்டடீஸ்க்கு அவங்களுக்கு இடமே இல்லை. ஸோ வி ஆர் கோயிங் டு மேக் அரேஞ்ச்மெண்ட் ஃபார் தோஸ் பீப்புள், அங்கேயே வந்து அவங்க படிப்பாங்க, அவங்க படிக்கிறதுக்கான ஒரு ஃபெசிலிட்டிஸ் ஏற்படுத்தாங்க. போகிறோம் சுவாமி யதீஸ்வரானந்தா ஹால், மேலே வந்து பிரம்மானந்த ஹால், கீழே வந்து யதீஸ்வரஞ்சி மகாராஜ் ஹால், அதே மாதிரி தபஸ்யாஞ்சி மகாராஜ் ஹால். அந்த ஒரு ஹால் மட்டும் கட்டுறதுக்கு 1.2 crore ஆகும்னு சொன்னோம். அப்போ உடனே அந்த கந்தாடை வெங்கட்ராமன் சொன்னார், நான் எதுக்கு இருக்கேன் பண்ணிடலாம் அப்படின்னார். அவர் அமெரிக்காவில் இருக்கார், வர முடியல. அவருடைய தங்கை லக்ஷ்மி அவங்க வந்து டாக்டர் எம்எஸ் ராமச்சந்திரன், அவங்க வந்து அவங்களுடைய ரிலேட்டிவ் ராஜம் சீனிவாசன் அப்படின்னு, அவங்க வந்து ஒரு பெரிய டொனேஷன் எடுத்து கொடுத்தாங்க. அது வந்து போன வருஷம் நாங்கள் அவங்கள ஹானர் பண்ணோம். என்னைக்கு வந்ததுன்னா ஒரு பெரிய சிக்கல் இருந்தப்போ அந்த டொனேஷன் எங்களுக்கு ரொம்ப பெரிய ரிலீஃபாக இருந்தது. அது வந்த தினம் கல்பத்தொரு தினம், குருமரா கல்பத்தொரு அப்படிங்கிற காட்டிய தினம் அது. அவங்க வந்து கொடுத்த அந்த ஹியூஜ் டொனேஷனில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 12 எண்டோமெண்ட்ஸ் கிரியேட் பண்ணி, எல்லா எஜுகேஷன் எல்லாம் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா டொனேஷனும் அதுக்கு எண்டோமெண்ட்டாக கிரியேட் பண்ணியிருக்கோம். 1 portion இது வந்து அந்த பிரம்மானந்த ஹால் கட்டுறதுக்கு அது யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த அவ்வளோ பெரிய டொனேஷன் கொடுத்த அந்த ராஜம் ஸ்ரீனிவாசன் அவங்க இப்போ உயிரோடு இல்லை, அவங்களுடைய பிரதிநிதியாக இருந்து டாக்டர் எம்எஸ் ராமச்சந்திரன் அவங்க ஃபேமிலியிலேருந்து வந்திருக்காங்க, அவங்களுடைய மிஸ்ஸஸ் எல்லாம் வந்திருக்காங்க. சோமையாஜி அவர் எப்படின்னா, ஜெயலலிதா மேடம் வந்து ஆட்சியில் இருந்தபோது சீனியர் அட்வொகேட் ஜென்ரல், இவர் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை பற்றி அல்லது ஒரு கேஸை பற்றி ஒரு ஒப்பீனியன் கொடுத்தாங்கன்னா தட் இஸ் த ஒப்பீனியன், அதுக்கப்புறம் யாருமே க்வெஸ்சன் கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு லீகல் அத்தாரிட்டி உடையவர். விழுப்புரத்தில் ராமகிருஷ்ண மிஷன் வந்திருக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த இதில் வந்து பல விதமான சிக்கல் இருந்தபோது சார்தா வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொன்னோடனே சிம்பிளாக போட்டு முடித்தார். அவருடைய லீகல் சப்போர்ட் வந்து மடத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அது. அப்படிப்பட்ட சோமயாஜி சாரை வரவேற்கிறோம். தஞ்சாவூரில் ராமகிருஷ்ண மடம் வரப்போகுது. பிளஸ் தி தாட் தட் வி ஷுட் ஹாவ் ஒன் மோர் ஆசிரமம் இன் டவுன், சிட்டியில் இருக்கணும்
அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நமக்கு சிட்டியில் வேணும் அப்படின்னு ஒரு லேண்டு வேணுமே, எங்கே போய் தேடுறது அப்படின்னு நாங்கள்லாம் கொஞ்சம் தேடிட்டு வரும்போது ஒருத்தர் வந்தார். அவர் வந்துட்டு, எனக்கு சிவாஜி நகரில் ஒரு லேண்ட் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, அந்த வீடு வந்து கொஞ்சம் ஒரு 30,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும், அந்த வீடை நீங்கள் ரெனோவேட் பண்ணி அல்லது மாடிஃபை பண்ணி நீங்கள் ஆசிரமம் ஆரம்பிக்கலாம், ஆனால் எனக்கு வந்து ஃபுல்லாக டொனேஷன் கொடுக்க முடியாது, எனக்கு வந்து 50% அதில் நீங்கள் கொடுத்தா போகிறோம் அப்படின்னு கிட்டத்தட்ட அந்த லேண்டோட 50% 70 lakhs of ருபீஸ் திரு பாலசுப்ரமணியம் அவர்கள், அவர் ஆதம் பக்கத்தில் இருக்கிறவர். அருமையான ஒரு நல்ல உள்ளங்கள் எல்லாம் சேர்ந்து இருந்ததால் தான் ரொம்ப வெப்பமாக இருந்த இடத்துல நம்ம இப்போ குளிர்ச்சியாக உட்காந்துருக்கோம். மகாராஜ் வந்து நான் அவர் வச்சு சொல்லக்கூடாது, நான் இந்த மாதிரி புது சேர்லாம் வாங்கியிருக்கேன் மகாராஜ், இதை சொன்ன உடனே அடுத்த கேள்வி என்ன தெரியுமா, என்ன விலைன்னு கேட்கல, ஓல்டு சேர் என்ன பண்ண மெட்டிகுலஸ். எதுக்கு சொல்ல வர்றேன்னா, எதையும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது, சம்திங் வண்டர்ஃபுல் குவாலிட்டிஸ், எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்று கேல்குலேட் பண்ணி எந்த அளவுக்கு கட் ஷார்ட் பண்ணலாம், எந்த அளவுக்கு வேர் யூ ஹவ் டு ஸ்பெண்ட், வேர் யூ ஹவ் டு கட் ஷார்ட், எல்லாமே கொஞ்சம் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. அந்த மாதிரி இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ணப்போ பல விதமான டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க, எதுவுமே எங்களுக்கு திருப்தி இல்லை. கடைசியாக ஒரு டிசைன் கொண்டு போய் நான் காமிச்சேன் பெரிய சாமிஜிக்கிட்ட, காமித்த உடனே சாமிஜி பார்த்தார், வெரி குட் அப்படின்னார். தட்ஸ் ஆல், முடிஞ்சு போச்சு. அது ஆர்கிடெக்டாக இருந்த டிசைன் போட்டது, கான்ட்ராக்ட் எடுத்து எக்ஸிக்யூட் பண்ணது, அவருடைய சொந்த வீடு மாதிரி கட்டி கொடுத்தது நம்முடைய கான்ட்ராக்டர் திரு ரங்கபாபு அவர்கள். சாட்சாத் பரப்ரஹ்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. மை டியர் டிவோட்டீஸ், டுடே இஸ் எ ஹோலி டே ஆஃப் குரு பூர்ணிமா. குரு பூர்ணிமா மீ சம் பீப்புள் கால் இட் அஸ் வியாச பூர்ணிமா ஆல்சோ. திஸ் இஸ் கால்ட் தி ஆஷாட பூர்ணிமா, வியாச பூர்ணிமா ஆர் குரு பூர்ணிமா. Vyasa is associated with this because Vyasa is called the Guru Naam Guru. So Guru Naam Guru, he is the Guru of all the Gurus because he is the Lord himself. Vyasa is Krishna Dvaipayana, Vyasa is called, he is Narayana himself. Therefore, he is called the Guru of all Gurus. So the Guru Purnima is called as Vyasa Purnima also. After Sri Ramakrishna, so many saints like Ramana, like Aurobindo, like Ramdas, so many saints have also come, all following in his footsteps. And these lives and words of all these people are awakening us from our deep slumber of worldliness. We have been sleeping for the last several centuries as we see our history. Now we are all awakening and they are all beckoning us to arise, awake, and follow them, their guidance. If we can only follow them on this Guru Purnima day, we can certainly believe that all of us will get fulfillment in our life, satisfaction in our life. Wherever we are, we shall do our duties, our social responsibilities, our family responsibilities, but allot some time for our spiritual practices also. And spiritual practices has given in a simple way with his great masters, Sri Ramakrishna, Holy Mother, Swamiji, direct disciples, etc., etc. So may they guide us all
let us pray to them and let them give us our infinite life, infinite light and infinite bliss. Niranjanam nityam anantarupam bhaktanukampadrita vigraham vai ishavataram parameshamidyam tam Ramakrishnam shirasa namamaha.